name is Vinothjustice. வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் வினோத்ஜஸ்டிஸ். ஸோ இப்போ நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா ஃப்ரெண்ட்ஸ், ஹிக்காப்ஸ், அதாவது விக்கலை பற்றி தான் இந்த வீடியோவில் நான் பார்க்க போகிறோம். அதாவது விக்கலை எப்படி நிறுத்தலாம், ஸோ அது எப்படி வருது, அதால இந்த வீடியோவில் நான் ஃபுல் டீட்டெயில் சொல்ல போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது வீடியோ ஃபர்ஸ்ட் வந்து லாஸ்ட் வரைக்கும் பாருங்க. பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் பெல் ஐக்கானுக்கா அதை ப்ரெஸ் பண்ணிட்டு ஆளை ப்ரெஸ் பண்ணலாம். மேலும் பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்க ஷேர் பண்ணலாம், ஓகேவா? ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இந்த விக்கல் அது எப்படி வருது, எதனால வருது, அதை எப்படி வராமல் தடுக்கலாம், ஸோ அதை பற்றி நான் உங்களுக்கு இந்த வீடியோ விலாவரியா சொல்லுவேன். நான் ஃபர்ஸ்ட் சொல்லி நான் ஒரு பொதுவாக வீடியோ எப்படி மேக் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு vlog எனக்கு தோன்றதை மேக் பண்ணுவேன். ஒர்க் அவுட்ஸ் வீடியோ, vlog வீடியோ, மணி ஏர்னிங் வீடியோஸ், அப்படி மோஸ்ட்லி நான் வீடியோ மேக் பண்றது எப்படின்னா ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒன் வீக்ல எப்படியாச்சும் நான் என்னோட சேனல்ல வீடியோ அப்லோட் பண்ணுவேன். அந்த 1 வீக்ல எனக்கு ஏதோ உடம்பு சரியில்லாம போறது, இல்ல யாராவது கிட்ட சண்டை போடுறது, யாராவது திட்டு வாங்குறது, ஸோ இல்லைன்னா மணி ஏதாவது சம்பாதிச்சிருந்தா, ஸோ ஏதாவது எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு ஏற்பட்டுருந்துச்சுன்னா அது அப்படியே நான் வீடியோ மேக் பண்ணுவேன். ஸோ அதே மாதிரி வீடியோ தான் இந்த விக்கலை பத்தி. ஸோ நான் அது ரொம்ப ஜென்ரல் நாலேஜ் தான் போடல. ஸோ ஒரு நார்மலான பசங்களுக்கு எப்படி புரியும், ஒரு பாமர மக்களுக்கு, ஸோ அந்த மாதிரி நான் உங்களுக்கு சொல்றேன். விக்கல் இங்கிலீஷ்ல ஹிக்காப்ஸ் எப்படி பேர் வந்துக்குது, நமக்கு தமிழ் எப்படி விக்கல்னு வந்துக்குது. ஸோ வெளிநாட்டுக்காரங்களுக்கு அப்படி விக்கல் வர்றது, அது அவங்களுக்கு அப்படி கேட்டுக்குது. ஸோ அதால அவங்க ஹிப் கப்ஸ் அப்படின்னு வச்சுக்கிறாங்க. கப்ஸ் எதுக்கு கேட்காதீங்க. விக்கல் நமக்கு எப்படி வந்துக்குது பாத்தீங்கன்னா, நமக்கு வந்து அப்படி விக்னு நமக்கு வருது. ஸோ அதான் நமக்கு வந்து விக்கல் அப்படின்னு நமக்கு வச்சுக்கிறாங்க. ஸோ உங்களுக்கு கேட்கறதுக்கு ரொம்ப என்ஜாய்மெண்டா இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ நம்ம சயின்டிபிக்கா சொல்றது எப்படி விக்கல் வருதுன்ட்டு, நம்ம பாடியில 3 பார்ட்ஸ் வச்சுக்கோங்க. ஒன்னு வந்து லங்ஸ், அதுக்கு அடுத்தது டயக்ராம், ஸோ அதுக்கு அடுத்தது லிவர். ஸோ ஓகேவா, லங்ஸ், டயக்ராம், லிவர். ஸோ உங்களுக்கு லங்ஸ்னா தெரியும், அது வரையா தான் நீங்க சுவாசிக்கிறீங்க. ஸோ இங்க ஒரு சுவாச நாளம் இருக்கு தெரியுமா, சோ அது ஒன்று ஃப்ரெண்ட்ஸ். சோ வந்து வயிறு, சோ இந்த லங்ஸுக்கு வயிறுக்கு நடுவுல டயக்ராம் அப்படின்னு ஒரு பார்ட்ஸ் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அது எப்படின்னா, இப்ப நீங்க ஒரு தனிமா ஒரு கலவை வச்சுக்கணும்னு வச்சுக்கோங்க, பால், தயிர், ஏதாவது லிக்விட், அது கலக்காம இருக்கிறதுக்கு நடுவில் ஒரு பார்ட்ஸ் வைப்பீங்க தெரியுமா. ஸோ அதே மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ், இதுவும் டயக்ராம், இதுவும் அதே மாதிரி பார்ட்ஸ் தான். நம்ம சுவாசிக்கிற காத்து நம்ம லங்ஸ் வழியா விரிய போகுது. அந்த டயக்ராமும் அதுக்கு ஏத்த மாதிரி இந்த நம்ம லங்ஸ் கீழே நுரையீரல், ஸோ நுரையீரலா, ஸோ சாரி, அந்த ஸ்டொமக் வயிற்றுல படாம இருக்க டயக்ராம் ஹெல்ப்ஃபுல்லா இருக்குது. நம்ம லங்ஸ் விரிஞ்சிச்சுன்னா டயக்ராமும் விரியும். அந்த விரியறது லங்ஸ் கீழே படாம பார்த்துக்கோ, அது வெயிட் எதுவும் வராத மாதிரி. புரியுதா உங்களுக்கு? புரியுற மாதிரி நான் சொல்றேன், அது சிம்பிளா. ஸோ இந்த மாதிரி விக்கல் வரப்போது பாத்தீங்கன்னா, நமக்கு சுவாச தடை இருக்கு தெரியுமா, இந்த லங்ஸ். ஸோ அந்த டயக்ராம் வந்து அப்படியே நின்னுக்கும் நம்ம சுவாசத்துல ஏதாவது பிரச்சனைனா. ஸோ அந்த டயக்ராம் வந்து நின்னுக்குச்சுன்னா, அது எப்படி எதால அந்த மாதிரி அது நிறுதுனா, நம்ம அதிகமா உணவு சாப்பிட போதும், இல்லைன்னா அதிகமா தண்ணி குடிக்க, அதாவது ஏதாவது ஒரு ரீசனே சொல்ல முடியாது எனக்கு தெரிஞ்சு. மோஸ்ட்லி நம்ம அதிகமா வயிற்றுல ஏதாவது இருந்துச்சுன்னா காத்து போறதுக்கு தடை ஏற்படும். ஸோ அதால தான் நமக்கு விக்கல் வருது. ஏன்னா இது விக்கல் நில்றதுக்கு நிறைய ரீசன் சொல்லிக்கிறாங்க. ஸோ அதுவே என்னன்னு உங்களுக்கு சொல்றேன். ஃபர்ஸ்ட் இந்த சயின்டிபிக் ரீசன் சொல்றேன், ஏன்னா நான் பேச பத்தி சைட்ல வந்துட்டு இருக்கும், உங்களுக்கே தெரியும். ஸோ அந்த டயக்ராம் வந்து லங்ஸ் வந்து நம்ம மூச்சு எடுக்கும் போது பெருசாகும், டயக்ராம் அந்த டைம் பெருசாகி அதை தாங்கும். ஸோ மூச்சு எடுக்கும் போது டயக்ராம் சுருங்கும். ஸோ டயக்ராம் நம்ம லங்ஸ் மூச்சு எடுக்கும் போது டயக்ராம் பெருசா இருந்துச்சுன்னா, ஸோ நம்ம சுவாசிக்கிறது மாதிரி நம்ம சுவாசிப்போம். ஸோ இந்த லங்ஸ் தொண்டை நாளம், ஸோ தொண்டை குறைவா வச்சுக்கோங்க. ஸோ நம்ம இதுக்கு இந்த மூடி திறக்கும் தெரியுமா, சோ அதுல காற்று தடை ஏற்படும். டயக்ராம் பெருசா இருக்கிறது, அது விரிஞ்ச நிலையிலேயே இருக்கும், சுருங்காது. சோ அதெல்லாம் நமக்கு வந்து அந்த பக்கம் காற்று தடை ஏற்படுறதால நமக்கு அந்த மாதிரி ஒரு எஃபெக்ட் வருது. சோ இப்ப உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். பக்கத்துல சைட்ல ஒரு பிக்சர் பார்த்து புரிஞ்சிருக்கேன். சோ இது எப்படி நிறுத்தலாம், ஏன்னா எனக்கும் நிறைய தடவை வந்துச்சு. அதிகமா உன்னை கேட்டா அதிகமா சாப்பிட்றதால ஒரு ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப தொண்டை முட்டுற வரைக்கும் அதிகமா சாப்பிட்டீங்கன்னா, ரொம்ப தண்ணி குடிச்சிங்கன்னா விக்கல் வரும். சோ அதே மாதிரி ஒண்ணு இதை நில்றதுக்கு ஒரு வழி சொல்லுவாங்க, நம்ப மாட்டீங்க. நம்ம சாப்பிட்டு இருக்கும்போது விக்கல் வரப்போது ஒண்ணு சாப்பிடுவோம், அதிக தள்ளு, விக்கல் நின்னுன்னு சொல்லுவாங்க. ஒண்ணு தண்ணி அதிகமா குடி, விக்கல் நின்னுன்னு சொல்லுவாங்க. ஆனா சயின்டிபிக்கலி சொல்றாங்க, நம்ம வந்து அதிகமா சாப்பாடு உட்கொள்வதால் விக்கல் ஏற்படுதுன்ட்டு. சோ ஆனா நம்ம முன்னோர்கள் இப்படியும் சொல்றாங்க. சோ அது என்ன ரீசன் எனக்கு தெரியாது. சோ அதனால அந்த மாதிரி முழுங்குறதால அந்த டயக்ராம் சின்னதா ஆகுதோ, சோ அதை விட்டுருங்க. சோ இதை நில்லறதுக்கு என்னென்ன வழி சொல்லிக்கிறாங்கன்னு சொல்றேன். தண்ணி, சர்க்கரை நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணும். ஸோ சக்கரை வந்து நல்லா கரைஞ்சது கருத்து குடிச்சிங்கன்னா விக்கல் நின்றுடும். மூச்சு ஒரு 10 நொடியில இருந்து ஒரு 40 செகண்ட் வரைக்கும் மூச்சு பிடிச்சு நின்னுங்க, விக்கல் நின்றுடும். ஸோ அதுக்கு தண்ணி அதிகமாக குடிச்சா விக்கல் நில்லும், தலைக்கெல்லாம் நின்று தண்ணி குடிச்சிங்கன்னா விக்கல் நில்லும். ஸோ அந்த மாதிரி பல ரீசன் சொல்றாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் நான் வந்து ஒரு உங்களை மாதிரி வச்சுக்கோங்க, விக்கல் நில்றதுக்கு நானும் நிறைய ட்ரை பண்ணேன்.
சோ மூச்சு இருக்கு தெரியுமா, மூச்சு நிறுத்தினா விக்கு நிறுன்னு சொல்றது கேட்டு நான் மூச்சு ரொம்ப அதிகமா காத்து உள்வாங்கி முழுங்கிடுவேன். சோ தெரியுதா, காத்து ஓவரா முழுங்கிடுவேன். சோ விக்கு நில்லுன்ட்டு, ஆனா வயிறு தான் தும்முன்னு இருக்கும். சோ ஒரு தடவை விக்கல் நில்ல, ரெண்டாவது தண்ணி அதிக குடிச்சு நில்லுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தண்ணி அதிகமா குடிச்சு எனக்கு நில்லுல. சோ இந்த 10 செகண்ட் சொல்லுவாங்க தெரியுமா, சோ கொஞ்சம் உக்காந்து ரிலாக்ஸா அந்த 10 செகண்ட்ல மூச்சை தம் பிடிச்சு நின்னா விக்கல் நின்றுச்சு. ஆனா திரும்பி விக்கல் வந்துருச்சு. ஒன்னு வர வேர்ல்டு ரெக்கார்டா இருக்குது, ஒருத்தர் 68 வருஷமா விக்கல் எடுத்துட்டு இருந்தாராம். சோ ஓகேவா, இவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த விஷயம். சோ வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்க, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. என்ன ஃபேஸ்புக், ட்விட்டர், இன்ஸ்டாகிராம் எல்லாத்துலயும் வினோத் ஜஸ்டிஸ். சரி, என்ன கான்டாக்ட் பண்ணி வச்சுக்கோங்க, அதை கான்டாக்ட் பண்ணுங்க. கீழே என்ன வீடியோ, எந்த மாதிரி வீடியோ போல அதையும் கமெண்ட் பண்ணுங்க. சோ நான் பேசுறது நல்லா இருக்குதா, சோ எதா இருந்தாலும் கீழே நீங்க கமெண்ட் பண்ணுங்க. நீங்க சொல்ற கமெண்ட்ஸ் எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு. நெக்ஸ்ட் வீடியோ நான் டெவலப் பண்ணிப்பேன். சோ see you bye at my next video.